நம்ம இதுவரைக்கும் கேள்விப்படாத குவானோ அப்படிங்கிற இயற்கை உரத்தை பற்றி நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். அதே மாதிரி ஆடு, மாடு, கோழி இதோட கழிவுகளை கூட நம்ம இயற்கை உரமா பயன்படுத்துறோம். குவானோ அப்படின்னா கடல் பறவைகளோட கழிவு உரம்னு அர்த்தம். அதோட வௌவால் மற்றும் சீல் அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் பிராணிகளோட கழிவும் கலந்ததுதான் இந்த குவானோ இயற்கை உரம். இந்த குவானோ உரம் கடந்த 5000 வருஷமா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்க நாடுகள் இங்கெல்லாம் ரொம்பவும் பிரபலமா இருந்திருக்கு. ரசாயன உரத்தை கண்டுபிடிச்சு பயன்படுத்த ஆரம்பிச்சது 1910ஆம் ஆண்டு தான். அது வரைக்கும் ரொம்ப பிரபலமா இருந்தது இந்த இயற்கை உரம், அதாவது இந்த குவானோ உரம் தான். இந்த குவானோ உரத்துல 40% அங்கக சத்து இருக்கு. அது இல்லாம என்பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய தழை, மணி, சாம்பல் சத்து, அதோட சுண்ணாம்பு சத்து, அப்புறம் அதோட நுண்ணூட்ட சத்துக்களும் இதுல அடங்கி இருக்கு. இந்த குவானோ உரத்தை பயிர்களுக்கு உரமா போடுறது மட்டும் இல்லாம துப்பாக்கி மருந்து, அதாவது கன் பவுடர், அப்புறம் வெடிமருந்து இதெல்லாம் செய்யறது கூட பயன்படுத்தி இருக்காங்க. சீகல்ஸ் என்று சொல்லக்கூடிய கடல் புறாக்கள், கார்மோரண்ட் பறவைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் காக்கைகள், பெலிக்கன் என்று சொல்லக்கூடிய கூழை கடாக்கள், அப்புறம் பூமி பறவைகள், அப்புறம் வௌவால்கள், சீல் என்று சொல்லக்கூடிய கடற்பிராணி, இதனுடைய கழிவுகளை எல்லாம் சேகரிச்சு தான் இந்த குவானோ உரத்தை தயார் பண்றாங்க. இந்த கழிவுகளை எல்லாம் சேகரிக்கிறது, அதுக்கு பிறகு அதை சுத்தம் செய்யறது, அதை மாவாக்குறது, பல்வேறு வடிவங்கள்ல தயார் பண்ணி விற்பனை செய்கிறார்கள், ஏற்றுமதி செய்கிறார்கள், இப்படி எல்லாம் செய்யறாங்க. எங்கெல்லாம் மலைக்குகைகள் இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வௌவால்கள் அங்க இருக்குமா. அதே மாதிரி தென் அமெரிக்காவில பெருநாட்டுல பஜா கலிபோர்னியா அப்படின்ற இடத்துல, அதே மாதிரி ஆப்பிரிக்க நாட்டுல இங்க இருக்கும் தீவுகள்ல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கடல் பறவைகள் அடைஞ்சிருக்குமா. இந்த கடல் பறவைகள்ல 3 முக்கியமான பறவைகளை சொல்றாங்க. அதாவது அதுல நமக்கு தெரிஞ்சது இந்த சீகல்ஸ் என்று சொல்லக்கூடிய கடல் புறாக்கள். இந்த சீகல்ஸ் அப்படின்னா கடல் புறா அப்படின்னு நான் சொன்னேன். அத உடம்பெல்லாம் பாத்தீங்கன்னா சாம்பல் நிறத்துல இருக்கும். இறகுகள் பாத்தீங்கன்னாக்கா வெள்ளை நிறமா இருக்கும். நீளமான அலகுகள் இருக்கும். அதே மாதிரி அதனுடைய கால் விரல்களை பார்த்தீங்கன்னா துடுப்பு காலிகள் அப்படின்னுவாங்க. அதாவது பொதுவா நீர் பறவைகளுக்கு எல்லாமே அதனுடைய விரல்கள் சவ்வு மாதிரியான ஒரு தோலால இணைக்கப்பட்டிருக்கும். இப்ப வாத்துடைய கால் பாத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். சீகல் என்ற இந்த கடல் புறாவும் பாத்தீங்கன்னாக்க கடலோரத்திலையும் தீவு கூட்டங்கள்லையும் கூட்டம் கூட்டமா வாழுகின்றது. அதுல இருந்துதான் இந்த மாதிரி இதனுடைய கழிவுகளை சேகரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கார்மரண்ட் பறவைகள் அதை பற்றி சொன்ன நான். இதை தமிழ்ல கொண்டை நீர்க்காகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா முழுக்க கருப்பு நிறமா இருக்கும். அதனுடைய அலகுகள் பாத்தீங்கன்னா நீளமா இருக்கும். அதனுடைய நுனி அலகு வளைந்து இருக்கும். கால் விரல்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீர் பறவைகளுக்கு இருக்கிற மாதிரி இதுவும் ஒரு துடுப்பு காலிகள் என்று சொல்லுகிறார்கள். கழுத்து நீளமா இருக்கும். அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா இதனுடைய அலகுக்கு கீழே ஒரு பை இருக்கும். அது எதுக்கு உதவுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீன் பிடிச்ச உடனே சாப்பிடாம அதை அப்படியே சேமிச்சு அந்த பைகள்ல வச்சுக்கும். அடுத்து இந்த பெலிகன் பறவை, அதை நம்ம தமிழ்ல கூழைக்கிடா அப்படின்னு சொல்றோம். இந்த பறவையை நம்ம வேடந்தாங்கல்ல பார்க்கலாம், பழவேற்காடுல பார்க்கலாம், சென்னையில பார்க்கலாம், பல இடங்கள்ல பார்க்கலாம். வேடந்தாங்கல்ல இத மத்தாளி அல்லது மத்தாளி கொக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அதிகமான அளவு கழிவுகளை சேகரிக்கிறது உதவியா இருக்கிறது குகையில இருக்கக்கூடிய வௌவால்கள். இதுல பல வகையான வௌவால்கள் குகைகள்ல இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அதனுடைய காதுகள் சிலதுல சின்னதா இருக்கும், சிலதுல நடுத்தரமா இருக்கும், சிலதுல பெருசா இருக்கும். அதே மாதிரி அதனுடைய நிறத்தை பாத்தீங்கன்னா சில வௌவால்கள் ஒரு நிறத்துல இருக்கும், சில வௌவால்கள் 2 நிறத்துல இருக்கும், சில வௌவால்கள் 3 நிறத்துல கூட இருக்கு. அதே மாதிரி அதனுடைய அளவு, சில வௌவால்கள் சிறிய வௌவால்களா இருக்கும், சிலது நடுத்தரமா இருக்கும், சிலது பெரிய வௌவால்களா இருக்கும். குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த குவானோ உரம் என்று சொன்னால் முக்கியமாக தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெருநாடு, சைல் நாடு, இந்த 2 நாடுகளை முக்கிய நாடுகளாக சொல்லுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஜபா கலிபோர்னியா என்ற இடத்திலும் ஆப்பிரிக்க நாடுகள்லயும் இந்த குவானோ உரத்தை அதிகமாக சேகரித்து பயன்படுத்துறாங்க. இந்த ரசாயன உரம் வந்த பிறகு இதனுடைய அளவு குறைஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தோம்.
ஆனா இன்னும் கூட உலகம் முழுக்க இந்த குவானோ உரத்தை பயன்படுத்துறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வருஷம் கிட்டத்தட்ட 6-8% இந்த குவானோ உரத்தை பயன்படுத்தக்கூடிய பயன்பாட்டாளர்கள் அதிகரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த காணொலியில சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அன்பு கூர்ந்து பூமி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.